Hi viewers, welcome to Bell Icon channel. இந்த வீடியோல பத்தி பார்க்க போறோம்னா ராயல் என்ஃபீல்ட் ரீபார்ன் கிளாசிக் 350ல பிரேக் ஃப்ளூயிட் எப்படி ஃபில் பண்றது அப்படினு சொல்லி பார்க்க போறோம். இது ரெண்டு மெத்தட் இருக்கு, நிறைய மெத்தட் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மெத்தட் நான் ஷேர் பண்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. 1080 பிக்சல்ல பாருங்க. பிரேக் ஃப்ளூயிடோட கண்டெய்னர் இதுக்குள்ள தான் மாஸ்டர் சிலிண்டர் இருக்கும். மாஸ்டர் சிலிண்டர் இருந்து லைன் எங்க போகும் அப்படின்னா ஏபிஎஸ் யூனிட்டுக்கு போகும். ஏபிஎஸ் யூனிட்டுக்கு போயிட்டு தான் ஃப்ளோட்டிங் கேலிபருக்கு வரும். ஃப்ளோட்டிங் கேலிபர் இருக்கக்கூடிய பிஸ்டனுக்கு போகும். ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிஸ்டனு, ரியர்ல பாக்கும்போது சிங்கிள் பிஸ்டன். ரெண்டு மெத்தட் இருக்குன்னு சொன்னீங்களா? ஃபர்ஸ்ட் மெத்தட் மேல இருந்து கீழே வர மாதிரி ஃபில் பண்றது. ரெண்டாவது மெத்தட் கீழ இருந்து மேல வர மாதிரி ஃபில் பண்றது. மேல இருந்து கீழ மாதிரி ஃபில் பண்ணலாம். இந்த கண்டெய்னர் ஓபன் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் டைப். இப்போ பிரேக் ஃப்ளூயிட் டாப் அப் பண்ண போறோம் அப்படின்னா ஜஸ்ட் கண்டெய்னர் இருக்கக்கூடிய ஃப்ளூயிடை செஞ்சு வச்சு எடுத்துட்டு கண்டெய்னர் தொடச்சிட்டு மறுபடியும் பிரேக் ஃப்ளூயிட் ஃபில் பண்ணா போதும். அதோட மேக்ஸிமம் லெவல் வரைக்கும் ஃபில் பண்ணணும். ஆனால் நான் வந்து பிரேக் ஃப்ளூயிடை ஃபில் பண்ண போறேன். எனக்கு பிரேக் ஃப்ளூயிட் கிளியராக இருக்கனால அப்படியே மேலே ஊற்றின வாக்கில் அப்படியே நம்ம ஸ்டெப்பை மூவ் பண்ண போகிறோம். ஒருவேளை பிரேக் ஒழுங்காக லோட் ஆகலை அப்படின்னாலும் இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவோம். லெவனம் ரிங் டெக்ஸ் ஸ்பேனர். ஃபர்ஸ்ட் லீடர் நட்டை கொஞ்சோண்டு ஓப்பன் பண்ணணும். சொட்டு சொட்டா வருது, கண்டினியூஸா ஊற்ற ஆரம்பிக்கும். இப்போ கண்டினியூஸா ஊற்ற ஆரம்பிச்சிச்சு. அந்த டைம்ல லாக் பண்ணிக்கணும். லிவரை ஃபுல்லா லோட் பண்ணிக்கணும். லோட் பண்ணி லீடர் நட்டை கொஞ்சமா ஓபன் பண்ணணும். ஆனா ஃபுல் லோட் பண்ண லிவர் பாருங்க. நான் லோட் பண்ணேன், அந்த அளவுக்கு ஃப்ளூயிட் வெளியே வந்துருச்சு. ஆனா நான் லிவரை விடக்கூடாது. இந்த லீடர் நட்டை லாக் பண்ணதுக்கு அப்புறம் தான் லிவரை விடணும். லிவரை விட்டாச்சுங்க. பிரேக் அடிச்சு பாக்குறேன், லோட் ஆகுது. இப்ப ரிசர்வாயரை பார்க்கணும். ஃப்ளூயிட் குறைஞ்சிருந்தா ஃப்ளூயிட ஃபில் பண்ணணும். குறையில எனக்கு இந்த பாட்டம் வரைக்கும் குறையலாம். குறையாதனால நான் மறுபடியும் இதே கண்டினியூ பண்றேன். லிவரை ஃபுல்லா லோட் பண்றேன். லீடர் நட்டை லெஃப்ட் சைடு திருப்புறேன், அதாவது லூஸ் பண்றேன். எந்த அளவுக்கு பிரஸ் பண்ணனும் அந்த அளவுக்கு ஃப்ளூயிட் எஜெக்ட் ஆயிடுச்சு. திரும்பி லீடரை டைட் பண்றேன். டைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் இந்த லிவரை விடணும். லோட் பண்ணி பார்க்க பிரேக் லோட் ஆகுது. இதே மாதிரி தான் லிவரை ஃபுல்லா லோட் பண்ணிட்டு லீடர் நட்டை திறக்கிறோம், ஃப்ளூயிட் வெளியே வரும். அப்புறம் லாக் பண்ணிட்டு லிவரை விடுறோம். இதே மாதிரி பண்ணி ஃபில் பண்ணணும். கடைசியாக பிரேக் ஃப்ளூயிட் கண்டெய்னரில் மேக்ஸிமம் லெவல் மார்க் இருக்கு இல்லைங்களா? அந்த அளவுக்கும் நம்ம ஃப்ளூயிடை ஃபில் பண்ணியிருக்கணும். நம்ம ஃப்ளூயிட ஃபுல் பண்றோம் இல்ல ரீப்ளேஸ் பண்றோம் அப்படின்னா எந்த அளவுக்குனா ஃபுல்லா நீங்க ரீப்ளேஸ் பண்ண நினைச்சா 87 ml .4 பிரேக் ஃப்ளூயிட ஃபில் பண்ணிட்டு இதை அப்படியே ஊத்திட்டு குறைய ஊத்தி இதே ப்ராசஸ் பண்ணும்போது ஃபுல்லா உங்களுக்கு ரீப்ளேஸ் ஆயிரும். ஓனஸ் பேனல் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு 87 ml கெபாசிட்டியும் ரியருக்கு 54 ml கெபாசிட்டி. .4 ராயல் என்ஃபீல்ட் பிரேக் ஃப்ளூயிட் ஓஇ போடுறது பரவாயில்லைங்க. ரெண்டாவது மெத்தடு கிராவிட்டிக்கு ஆப்போசிட் கீழ இருந்து மேல வர்றது. பிரேக் ஃபில்லருங்க நம்ம ரெடி பண்ணது. காருக்கு ஒரு ஃபியூல் பம்புங்க. இது கடையில கிட்ட கிடைக்கும். பிளஸ் மைனஸ் இந்த டியூப் இது வரைக்கும் தான் இருக்கும். நாம எக்ஸ்ட்ரா டியூப் வாங்கி கனெக்ட் பண்ணிக்கணும். பிளஸ் மட்டும் நான் சுவிட்ச் போட்டு ஹார்ன் சுவிட்ச் மாதிரி வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். அதோட பிளஸ் மைனஸ் அது ரெண்டுல கிளிப் போட்டுக்கிறேன். இதுக்கு சப்ளை தேவை 12 வோல்ட் வாட்டர் பாட்டில். இதுக்குள்ள ஃப்ளூயிட் ஃபில் பண்ணிக்கணும். பிரேக் ஃப்ளூயிட இந்த மோட்டரோட சிலிண்டர் இருக்கு பாத்தீங்களா, இது வரைக்கும் தான். இதுக்கு மேல ஃபில் பண்ண வேண்டாம். எப்ப நம்ம இந்த மாதிரி ஃப்ளூயிட ஃபில் பண்றதாலும் இந்த அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். இது மோட்டர் 12 வோல்ட் ஃபங்க்ஷன் ஆகும். வோல்ட் பேட்டரி இருந்து எடுத்துக்கலாம். கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த டியூப் வரைக்கும் ஃப்ளூயிட் மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. ஃப்ளூயிட் கனெக்ட் பண்ணிக்கலாம். லீடர் நட்டோட நம்ம ஓபன் பண்ணிட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கங்க. பிரஸ் பண்றோம். அது ஃபுல்லா பாருங்க இந்த மாதிரி ஃபில் பண்ணணும். கண்டெய்னரோட மேக்ஸிமம் லெவல் வரைக்கும் பிரேக் ஃப்ளூயிட் இந்த மாதிரி ஃபில் பண்ணணும். நான் அந்த பட்டன் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த பட்டனை அழுத்தினா ஃப்ளூயிட் பிக்கப் ஆகும். இதுனா கட் ஆயிரும். ஃப்ளூயிட் எல்லாமே நம்ம துணியை தொடச்சிடணும். இல்லைன்னா பெயிண்ட் கொஞ்ச நேரம் விட்டா டேமேஜ் பண்ணிடும். பாருங்க பிரேக் அடிக்கிறது நிற்காது. நம்ம இந்த ஏர் எடுத்தாகணும். பிரேக் ஃப்ளூயிட் ஃபில் பண்ணுறதாங்க ரெண்டாவது மெத்தடு. மற்றபடி பிரேக் லோட் பண்ணுறது ஃபர்ஸ்ட் மெத்தட் தான் ஃபாலோ பண்ணணும். ப்ளீட் நட்டை லூஸ் பண்ணணும். ஃப்ளூயிட் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அதுக்கப்புறம் கண்டினியூஸ் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் லாக் பண்ணிவிட்டு நம்ம ஒர்க் ஆரம்பிக்க வேண்டியதான். லிவரை ஃபுல்லா பிரஸ் பண்ணிடுங்க. வார் அடிக்குது. இந்த ப்ளீடர் நட்டை லூஸ் பண்ணணும். அப்புறம் ப்ளீடர் நட்டை டைட் பண்ணிட்டு லிவரை விடணும். தேவைப்பட்டா ப்ளீடர் நட்டை லூஸ் பண்ணிட்டு லிவரை மட்டும் லைட்டா அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் பண்ணும்போது நமக்கு ஈஸியா லிவர் லோட் ஆயிரும். நம்ம பிரேக்கும் லாக் ஆகும். பிரேக் லோட் ஆகிற வரைக்கும் இதை பண்ணிட்டே இருக்கணும். இப்படி பண்றப்ப ஃப்ளூயிட வெளியே எஜெக்ட் பண்றோம் இல்லைங்களா, அதனால மேல கண்டெய்னர் குறைதான் செய்யும். நாம அதுக்கேற்ற மாதிரி ஃப்ளூயிட ஃபில் பண்ணிட்டே இருக்கணும். ஃப்ளூயிட் லெவலில் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ பிரேக் லோட் ஆயிடுச்சு. காட்டுறேன் பாருங்க. இப்போ அடைச்சிடலாம்.
பிரேக் அப்ளை பண்ணும்போது வீல் லாக் ஆகுது. அப்போ நான் கரெக்டாக ஏர் லாக் இல்லாமல் கிளியராக பிரேக் ஃப்ளூயிடை ஃபில் பண்ணிட்டேன் அர்த்தம். பிரேக் பேடு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கனால எனக்கு ப்ளே கொஞ்சம் உள்ளதாங்க போகுது. பிரேக் ஃப்ளூயிடு பாடி மேலே பட்டுனால பெயிண்ட் போகாதுங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போகும். நாம் அதனால எங்கெங்க பட்டுச்சோ அந்த இடத்துல தொடச்சுட்டு அந்த இடத்துல தனியாக ஊற்றி விட்டோம் அப்படின்னா பிரேக் ஃப்ளூயிடு எஃபெக்ட் காட்டாது, பெயிண்ட் மேலே பாடியோட பெயிண்ட்டும் சேஃப் ஆயிரும். கண்டெய்னர் கவரை நம்ம டைட் வைக்கும்போது ஃபுல்லாக ஸ்க்ரூவை டைட் பண்ணிடக்கூடாது. அந்த கவர் ரெண்டு லாக் ஆகிற அளவுக்கு தான் டைட் வைக்கணும். ஃபுல் டைட் வச்சா கவரோட டாப் வந்து விரிசல் விட்டுரும். ஏபிசில ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். அப்புறம் அந்த பேட்டரி எடுத்து இல்லைங்களா, அதான் கரெக்டாக செட் பண்ணிட்டா முடிஞ்சு. இதே மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த 2 மெத்தடில் எது ஓகே அப்படிங்கிற மாதிரினா கமெண்ட் பண்ணுங்க. நான் எதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட்ல நீங்க சொல்லலாம். ஃபர்ஸ்ட் 2 மெத்தடில் ஃபர்ஸ்ட் மெத்தட் தாங்க பெஸ்ட் என்ன கேட்டா. ஏன்னா எம்சியூ ட்ராக்கையும் அதுக்கப்புறம் கிராவிடன்ஷியல் ஃபோர்ஸ் டுவர்ட்ஸ் நம்ம பண்றோம். 2வது மெத்தட் ஓகே தான், சடனாக ஃபில் பண்ண 2வது மெத்தட் ஓகே. ஆனால் என்னதான் 2வது மெத்தட் ஃபில் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் மெத்தட் தான் கூட பிரேக் லோட் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கு. நான் ஏதாவது அப்டேட் பண்ணோம் அப்படின்னா கமெண்ட்ல பின் பண்ணுறேன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனோட.